ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நீலகிரி பயோஸ்பார்க். இந்த பார்க் என்ட்ரு ஆனதுமே உள்ள லெஃப்ட் சைடில் பட்டர்ஃப்ளை கார்டன் இருந்துச்சு. உள்ளே என்ட்ரு ஆனதும் ஃபுல்லாக பட்டர்ஃப்ளையாக இருந்துச்சு. இது கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே நிறையாவே பட்டாம்பூச்சி இருக்குமாம்மா. ஆனால் நாங்கள் போன டைமில் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. நாங்கள் உண்மையிலே அன்லக்கி தான். ஆனால் மித்த டைம்லலாம் இங்கே ஃபுல்லாகவே பட்டாம்பூச்சி இருக்குமாம்மா. அந்த தண்ணிக்கு மேலே ஃபுல்லாக பட்டாம்பூச்சி பறந்துகிட்டே இருக்குமாம்மா. ஆனால் இந்த இடம் பார்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இந்த பார்க்குக்குள்ளே ஃபுல்லாமே இந்த மாதிரி நடந்து போகிறக்காக கல்கள் போட்டு வச்சுருந்தாங்க. அது நல்லாவே இருந்துச்சு. ஆனால் பெருங்காலில் நடந்தால் உண்மையிலே சூப்பராக இருக்கும். ஒரு மசாஜ் காலுக்கு அந்த அக்குபஞ்சர் மாதிரியே இருக்கும். ஆனால் நாங்கள் ஃபுல்லாக செருப்பு போட்டு தான் நடந்தோம். உள்ளே இது மாதிரிலாம் நிறைய இடத்துல வச்சுருந்தாங்க. தண்ணி இருந்துச்சு. அதில் உள்ளே பார்த்துட்டிங்கன்னா தவளையும் இருந்துச்சு, ஆமையும் இருந்துச்சு. உண்மையிலே தவளையெல்லாம் நம்ம பார்க்குறது தான், தவளை ஆமையெல்லாம். ஆனால் அதுக்குள்ளே வச்சுருந்தாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அது புதுசாக இருந்துச்சு. ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அந்த பார்க்குக்குள்ளே இந்த மாதிரிலாம் கற்கள் பதிச்சு அதில் நம்மளுக்கு தெரிவிக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த ஃபாரஸ்ட் சுற்றியும் என்னென்ன இருக்குது, ரிவரு, ஹில் ஸ்டேஷன் என்னென்ன இருக்குது அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அது போக அனிமல்ஸ் என்னென்ன இருக்குது அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. இந்த பார்க்கில் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. சுற்றி பார்க்குறக்கும் நல்லாவே இருந்துச்சு. நாங்கள் இது உங்கள் ஃபேமிலியோட ஒரு வெக்கேஷனுக்கு வர்றது இது ஒரு நல்ல இடமா இருக்கும். இது எங்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கோவையிலிருந்து 40 கிலோமீட்ரு தொலைவில் உள்ள ஆனைக்கட்டிங்கிற இடத்துல இருக்குது. அதாவது கேரளா பார்டருக்கு 1 கிலோமீட்டர் முன்னாடியே லெஃப்ட் சைடு ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டில் உள்ளே போனீங்கன்னா இருக்கும் இந்த பார்க்கு, நீலகிரி பயோஸ்பியர் பார்க்கு. சம்மர் வெக்கேஷனுக்கு உங்களுக்கு சிறந்த இடம்னு சொல்லலாம். நாங்கள் பொங்கல் ஹாலிடேஸ் இருந்துச்சு. அதனால் குட்டீஸ்லாம் கொஞ்சம் ஆசைப்பட்டாங்க எங்கேயாச்சும் வெளியே போகணும் அப்படின்னு சொன்னாங்காட்டிக்கு சரி எந்த இடம்னு சர்ச் பண்ணி பார்த்தோம் நெட்டில். இது ஒரு நல்ல இடமா இருந்துச்சு. உள்ள நெட்டில் பார்க்குறக்கும் சூப்பராக இருந்துச்சு. அதை பார்த்து தான் நாங்கள் இங்கே வந்தோம். உண்மையிலேயே இதில் லட்சக்கணக்கான மரம் உள்ளே இருக்குது இந்த பார்க்குக்குள்ளே. இதில் எல்லாமே கொஞ்சம் மூலிகை தான். இந்த மரம் எல்லாமே மூலிகை மரம் மாதிரி தான் இருந்துச்சு. உள்ள நெல்லிக்காய் மரம் இருந்துச்சு, ஸ்டார் ஆப்பிள் இருந்துச்சு, பலா இருந்துச்சு. அதில் நாங்கள் நெல்லிக்காய் பறித்து சாப்பிட்டோம். நெல்லிக்காய் உண்மையிலேயே நல்லா தான் இருந்துச்சு. அதாவது இது ஹைப்ரிட் மரம் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல் மரம் தான். இது குட்டீஸ் எல்லாம் ரொம்பவும் என்ஜாய் பண்ணாங்க. இந்த பார்க்குக்கு வந்தோடனே ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு இந்த பார்க் எங்களுக்கு. அதாவது எப்படி இருந்துச்சுன்னா, இது அந்த மேன் விசஸ் வைல்டில் பேர் கிரில்ஸ் சுற்றி பார்ப்பார்ல காட்டுக்குள்ளே, அந்த மாதிரியே எங்களுக்கு இருந்துச்சு. இது அமைதியாக இருந்துச்சு இந்த காடு. அதாவது அந்த பூச்சிகளோட சவுண்டு, பறவைகளோட சவுண்டு தவிர வேறு எந்த சவுண்டும் இல்லை. அப்புறம் எங்கள் கூட வந்த குட்டீஸோட சவுண்டு கொஞ்சம் இருந்துச்சு. நெல்லிக்காய் சாப்பிடும்போது எடுத்தது. நெல்லிக்காய் நல்லாவே இருந்துச்சு. உண்மையிலேயே நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். ஒரு 200 மீட்டருக்கு தள்ளி போனோம்னா இந்த மாதிரிலாம் ஒரு டென்ட்டு மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே போஸ்டர்லாம் ஒட்டி வச்சுருந்தாங்க. இப்போ காமிச்சது ஸ்டார் ஆப்பிள் மரம் தான். ஸ்டார் ஆப்பிள் எதுவும் இல்லை, கிடைக்கல எங்களுக்கு. இந்த இடத்த பார்க்கும்போது மூங்கில் காடுகளே அந்த சாங்கில் விக்ரம் சார் இருப்பார்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே. இந்த மரத்து நிழல், இந்த நிழலெல்லாம் நிற்கும்போது ஒரு சூப்பரான ஃபீல்ஸ், மைண்டுக்கு ஒரு ரிலாக்ஸாக இருந்துச்சு. வேற எங்கேயோ கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. என்னதான் வெளியில் வெயிலாக இருந்தாலும் இந்த இடத்துக்குள்ளே அப்படியே ஒரு சில்னஸ் இருந்துச்சு. ஊட்டியில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு. பறவைகளோட என்னென்ன வெரைட்டியான பறவைகள் இருக்குது அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. தேக்கு மரம், வெளியில் பார்க்க முடியாத மரங்கள் கூட இந்த காட்டில் நம்மளால் பார்க்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் இங்கே வரும்போது ஃபுட்டு கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு வந்துக்கோங்க. ஏன்னா இங்கே ஃபுட்டு கொஞ்சம் ரேர் தான்.
இதுக்குள்ளே ஒரு கேன்டீன் இருக்கும், ஆனால் அங்கே பட்டு ஸ்நாக்ஸ் மட்டும்தான் கிடைக்கும். உங்களுக்கு ஃபுட்டு வேணும், மத்தியானம் லஞ்சுக்கு நீங்கள் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அரேஞ்ச் பண்ணிவிட்டு வந்துக்கலாம், உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நீர்மருது அதாவது நீர் மருது இது வந்து ஹியூமனு, அதாவது மனிதன் வந்து எப்படி மனிதனுக்கு அப்புறம் என்ன விலங்கு அந்த மாதிரி எல்லாம் போட்டிருந்தாங்க. இதுதான் அந்த பார்க்கில் இருக்க ஒரு சின்ன பார்க், அதாவது இதுவே ஒரு பெரிய பார்க்கு. அந்த பார்க்குக்குள்ளே ஒரு சின்ன பார்க்கு அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த பார்க்குக்கு நடுவில் ஒரு மரத்து மேலே ஒரு வீடு மாதிரி, அதாவது வீடுனா ரொம்பவும் பெரிய வீடெல்லாம் இல்லை, ஒரு நிற்கிற மாதிரி ஒன்று அமைச்சிருந்தாங்க. அதாவது கும்கி படத்தில் அவங்க 2 பேரும் ஸ்டே பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு இதை பார்க்கும்போது. ஆனால் யானை எதுவும் வந்துடாமல் இருக்கணும்னு நான் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அதே மாதிரி தான் இருந்துச்சு. அந்த மரத்துலேருந்து கீழே பார்த்தா இந்த பார்க்கோட வியூ பாயிண்ட் இது தான். உண்மையிலே அந்த காட்டுக்கு நடுவில் ஒரு பார்க்கு, அந்த பார்க்கு கட்ட ஒரு மரத்தில் வீடு, உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பேர்டு, டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் அனிமல். புள்ளினங்கால் புதி மூலிகை மரங்கள். இந்த பழம் பார்த்துட்டிங்கன்னா, இந்த பழம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த பழத்தில் உள்ளே ஒன்றுமே இல்லை. அதாவது ஒரு பழம்னு எடுத்துக்கிட்டால் உள்ளே அந்த கொட்டை அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கணும். இதில் எதுவுமே இல்லை. இந்த மரத்தில், இந்த பழத்தில் ஃபுல்லாமே ஏராக தான் இருந்துச்சு. ஒரு காற்றால் நிரப்பப்பட்ட ஒரு பழம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பார்க் இதுதாங்க. பார்க் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. அதாவது காட்டுக்கு நடுவில் ஒரு சின்ன பார்க், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நல்லா என்ஜாய் பண்ணி விளாண்டாங்க. சொல்லப்போனால் நாங்களும் என்ஜாய் பண்ணி தான் விளாண்டோம். அந்த பார்க்குக்கு நடுவில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு சின்ன ரூம், அந்த ரூமில் பார்த்துட்டிங்கன்னா அந்த காட்டில் இருக்க மரங்களோட விதைகள் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஒரு பெரிய மீன் தொட்டி, ஒரு 8 அடிக்கு ஒரு மீன் தொட்டி வச்சுருந்தாங்க. அது வந்து ஒரு மைண்டுக்கு ஒரு ரிலாக்ஸாக இருந்துச்சு. இந்த ரூமே பார்த்திங்கன்னா அப்படியே சில்னஸாக இருந்துச்சு. இந்த மரத்தில் இருக்க விதைகள், அந்த மரப்பட்டைகள், அந்த பழங்கள், அதில் என்ன பெனிஃபிட்டு, அது மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இந்த பார்க்கில் இருக்க பூச்சிகள், அப்புறம் அந்த பார்க்கில் இருக்க பறவைகளோட இறகுகள் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இது எல்லாமே இந்த பார்க்கில் இருக்கிற பழங்களோட கொட்டைகள் அந்த மாதிரி. இது எல்லாமே மூலிகை தான். இது பார்த்திங்கன்னா பாம்பு சட்டை. இது வந்து நிறையா பாம்பு சட்டை கிடையாது, ஒரே பாம்போட சட்டை தான் சுருட்டி வச்சுருந்தாங்க. அந்த பார்க்கோட அவுட் சைடு இப்படி தான் இருக்கும். இது வந்து சாப்பிட்ற இடம். இது தாங்க எங்கள் ஃபேமிலி, இவங்க கூட தான் நாங்கள் வந்தோம், எல்லோரும் சேர்ந்து வந்திருக்கோம். உண்மையிலேயே என்ஜாய் பண்ணோம். நீங்களும் சம்மர் டைமில் இந்த மாதிரி வந்து என்ஜாய் பண்ணுங்கள், இந்த பார்க்கை விசிட் பண்ணுங்கள், உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோங்க. இந்த குடிலெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா உட்காந்து சாப்பிட்றதுக்கு தான் வச்சுருந்தாங்க. உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் விசிட் பண்ணுங்கள்.